புதினா கொத்தமல்லி தேவைக்கேற்ப ஒரு 5 பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் 5 கட் பண்ணி வச்சுருக்கோம், நார்மல் சைஸ் தக்காளி 2, 1 கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். இப்போ செய்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வச்சு குக்கர் சூடாகட்டும். இப்போ மட்டனை குக்கரில் வேக வச்சுக்கலாம். மட்டனை குக்கரில் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு. இந்த படியில் தான் நம்ம 2 படி அரிசி வச்சுருக்கோம். இப்போ நம்ம தண்ணி ஒரு படி ஊற்றலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 துண்டு பட்டை, ஒரு 2 கிளாம்பர், ஒரு ஏலக்காய். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி ஒரு 5-6 விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். பொன்னி அரிசி ஊற வச்சுருக்கோம். நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கல, கறி வேக வைக்கிற டைமில் தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். கறி விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம செய்யலாம். வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்னா அதில் பாதி வெங்காயம் அரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி, 10 பல்லு பூண்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பேஸ்ட்டை வேறு ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. மந்தி சாப்பாட்டுக்கு சட்னி ரெடி பண்ணிட்டோம். விசில்லாம் வந்துடுச்சு, கறியை நல்லா வெந்துடுச்சு. இப்போ கறியை நம்ம எடுத்துடலாம். வெறும் கறியை மட்டும் எடுத்துக்கலாம், தண்ணி இல்லாமல் வடிகட்டி. கறி நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இப்போ மிளகாய்த்தூள் வந்து கறியில் நல்லா பரட்டிக்கலாம். கறி நல்லா பரட்டியாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் தான் நம்ம சாப்பாடு ஆக்க போகிறோம். வேக வச்ச தண்ணி இதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2, 3, நம்ம 3 படி தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த படியில் தான் நம்ம 2 படி அரிசி போட்டோம். எத்தனை கிலோன்னு தெரியல, ஆனால் இந்த படியில் தான் நம்ம 2 போட்டோம். 2 ஏலக்காய், 4 கிளாம்பர், 2 பட்டை, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் பவுட்ரா. இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நம்ம வந்து கறி கூட கொஞ்சம் உப்பு தான் போட்டோம். கொதிக்கிட்டோம், வெயிட் பண்ணலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி, 1 டீஸ்பூன் பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதிக்கிட்டோம், மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாகிடுச்சு, தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ ஆனியனை பொரிச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் போட்டிருக்கோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கொதிக்குது. தண்ணி வடிகட்டி அரிசியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியை நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் நல்லா மாறணும். மூடி வச்சிடலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெங்காயத்தை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ அதே ஆயிலில் கறியை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் இதே மாதிரியே இருக்கட்டும். இப்போ சாப்பாடை பார்க்கலாம். தண்ணிலாம் நல்லா வத்தி இருக்கு பாருங்க.
இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, வேகட்டும். இப்போ கறியை நம்ம திருப்பி போடலாம். நல்லா கலரியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கறி ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாட்டில் தண்ணிலாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ சாப்பாட்டில் கறியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணியாச்சு. புதினா கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், கலர் பொடி. நம்ம கொஞ்சோண்டு கலர் பொடி சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து அடுப்பு கறி வச்சிருக்கோம். அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு அப்படியே மூடி வச்சிடலாம். தம்மிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தம் திறக்கலாம். திறந்து பார்க்கலாம். இதை எடுத்துடலாம். இப்போ கலரி விட்டுக்கலாம். மட்டன் மந்தி சாப்பாடு ரெடி. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மந்தி சாப்பாடு ரெடி. மந்தி சாப்பாட்டோடைய சட்னியும் ரெடி. சாப்பாடு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.